ஹாய், குட் மார்னிங். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஓவர் எக்ஸைட்டிங்காக இருக்குது. எட்மாண்டனில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்னோ வந்திருக்கு. இன்றைக்கி வந்து November 2. ஸோ இப்போவே பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்னோ வந்துருச்சு. செம்ம குளிராக இருக்குது. நைட்டு ஃபுல்லாக விடிய வந்து ஸ்னோ கொட்டியிருக்கு. ரோடெல்லாம் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்னோ அப்படிங்கிறனால கொஞ்சம் கால் வைக்கிறதுக்கு வந்து நல்லா இருக்குது. இனிமேல் போக போக பார்த்திங்கன்னா அப்படியே அந்த ஸ்னோலாம் வந்து ஐஸ் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா கையே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரீஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஸோ மகி வந்து ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே வந்து உங்களுக்கு ஸ்னோ காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து ஃபஸ்ட்டுங்கிறனால கொஞ்சம் வந்து நல்லா இருக்குது. இதுவே போக போக பார்த்திங்கன்னா இதுவே நமக்கு வந்து போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சர்வே பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மார்னிங் வந்து குழந்தை இந்த மாதிரி ஜெர்க்கின் எல்லாம் போட்டுட்டு வெளியில் வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ இந்த காரில் பாருங்கள் எவ்வளோ ஸ்னோ வந்து தேங்கியிருக்கு அப்படின்ட்டுன்னு. நடப்பாதையிலாம் வந்து இப்போ தான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்னோ இருக்குது. ஸோ ரோடெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ இந்த மரத்துலலாம் வந்து இப்போ கம்மியாக இருக்குது. இன்னும் போக போக ஸ்னோ விழுக வந்து நிறைய இருக்கும் இந்த இடம்லாம். ஸோ இப்போ தான் ஒவ்வொன்றா பாத்வேயை வந்து க்ளீன் பண்ணிகிட்டு இருக்காங்க. இல்லைன்னா நடக்கவே முடியாது, அவ்வளோ ஸ்னோ இருக்கும். இந்த காரை பாருங்கள் ஹீட் பண்ணி வச்சுட்டு எவ்வளோ ஸ்னோ இருக்குன்னு. ஸோ அதெல்லாம் வந்து ரிமூவல் பண்ணுவாங்க. ஸோ இந்த மரத்துலலாம் பாருங்கள் நிறைய இருக்குது. இப்போ ஸ்னோ வரலை, ஆனால் வந்து காற்று அடிக்குது பயங்கரமாக. இந்த கார்லாம் பார்த்திங்கன்னா எடுக்காதனால ஆல்மோஸ்ட் நிறைய ஸ்னோ வந்து மூழ்கி இருக்கு. மரங்கள்லாம் பாருங்க. வாவ். ஸோ இந்த பாதம்லாம் வைக்கிறப்போ வந்து ஸ்னோ பூத் போட்டிருக்கனால ஒன்றும் தெரியல. சாதா பூத் போட்டிருந்தோம்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த இடம். ஸோ எங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னாடி தான் இருக்குது. இந்த மரத்தில் பாருங்கள். ஸோ ரோடெல்லாம் வந்து கார் போக போக ஸ்னோ வந்து ஆட்டோமேட்டிக்காக ரிமூவ் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப ஸ்னோ இருக்கிறப்ப இந்த இடத்துல வந்து சால்ட் கொட்டுவாங்க. ஸோ வந்து காற்று அடிக்குது. இதே ரோட்டில் நடந்து போயிட்டு இருந்தால் இப்படிதான் ஸ்னோ கொட்டிட்டு பார்க்க அழகாக இருக்கும். ஸோ நான் வந்து சும்மா அப்படியே காட்டினேன் எப்படி இருக்குன்னு. ஒரு தாத்தா வேகமாக நடந்து வந்துட்டு இருக்காரு. சரி, இந்த மாதிரி ஸ்னோவில் வாக் பண்ணுறது வந்து
நல்லாயிருக்கும். ஃப்ரெஷ் ஏர் என்ன சொல்கிறது, நல்ல ஜில்லுன்னு இருக்கும். முகத்தில் பார்த்திங்கன்னா அந்த ஐஸ் விழுகிறப்ப நல்லா ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் கை மட்டும் நம்ம க்ளோஸ் போட்டுக்கலாம். என்ன சொல்கிறது, இந்த ஸ்னோ பார்த்திங்கன்னா திடீர்னு வந்தனால வந்து நான் வந்து க்ளவுஸ் எடுத்துகிட்டு வரல. ஸோ இப்போ மணி வந்து 3 o'clock ஆகுது. நான் வந்து மார்னிங் கொஞ்சம் வந்து ஸ்னோவில் வீடியோ எடுத்தேன். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஸ்னோ அப்போ வரலை. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், லைட்டாக வருது பாருங்கள். ஸோ இப்போ வந்து நிறைய ஸ்னோ வந்துட்டுருக்கு. என்னோடய ஹேட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ஸ்னோ இருக்கிறது. ஸோ இந்த பாத்வேலாம் பார்த்தீங்கன்னா காலையில் க்ளீன் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ வந்த ஸ்னோவில் வந்து அது ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ ட்ரைவ் பண்ணுறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக தான் ட்ரைவ் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த ஸ்னோ வந்து ஸ்கிட் ஆகும். அதனால தான் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா காரும் ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் பனி சூழ்ந்து வெள்ளை வெள்ளைன்னு இருக்குது பாருங்கள். அந்த மரத்துலலாம் பாருங்கள் எவ்வளோ பனி இருக்குன்னு. மார்னிங் நான் வரப்போ இந்த இடத்துலலாம் அவ்வளோ ஸ்னோ இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கால் உள்ளே வச்சோன்னா ஒரு கொஞ்சம் தூரம் வந்து உள்ளே போகுது ஸ்னோ. ஸோ கிச்சனரை விட எட்மாண்டனில் வந்து அதிக ஸ்னோ. ஸோ குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் போகிறது வந்து இந்த டைமில் வந்து கஷ்டமாக இருக்கும். இன்னும் ஸ்கூல் ஓவர் ஆகலை. இன்னும் ஒரு 10 minutes இருக்குது. ஸோ அது வரைக்கும் நாங்கள் இங்கே தான் வெயிட் பண்ணணும். ஸோ பார்க்லலாம் வந்து ஸ்னோ கரைஞ்சிச்சு, அதிலலாம் ஒட்டவே இல்லை. ஸோ இப்போ வந்து கொஞ்சம் ஸ்னோ நிறைய வருது. ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ என் பொண்ணு வந்துட்டுருக்கா. மஹி அடையாளம் தெரியல போல இருக்கு. வாரி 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 என் செல்லக்குட்டி. மஹி இங்கே பாருங்க, ஸ்னோவில் விளையாடுறீங்களா? சரி விளையாடுங்க, கொஞ்ச நேரம் ஓகே. ஒரு 10 minutes, அதுக்கப்புறம் ஜில்லுன்னு ஆகிடும். ஆமாம், கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் ஓகே. இன்னைக்கு தான் உனக்கு வந்து பிடிக்கும், போக போக எதோ போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ குழந்தைங்களுக்குலாம் இன்னைக்கு வந்து ரொம்ப நாள் கழிச்சு இந்த இயரோட ஃபஸ்ட்டு ஸ்னோ அப்படிங்கிறனால ஜாலியாக வந்து ஸ்னோவை என்ஜாய் பண்ணுறாங்க. பட் ஆனால் இன்னும் போக போக வந்து அவங்களுக்கு பிடிக்காம போயிடும். பால் செய்யுங்க. அல்ல முடியுதா? ஏண்டா பெரிய பால் செய்யுங்க. எங்க ஐஸ் காட்டுங்க. வாவ், நல்லா பெரிய ஸ்னோவா இருக்கா? இன்னும் நாளைக்கு நம்ம வந்து ஸ்னோமேன் செய்யலாம் ஓகேவா? அது மாதிரி தான். தெரியுதாம்மா?
தெரியல. இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் ஃப்ரீசரில் இந்த மாதிரி இருக்கும். இங்கே இந்த ஊர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான். என்ன பண்ணுற ஸ்னோ வச்சு? சரி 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 போகலாம். ஸோ இந்த செடியில் பாருங்கள் எவ்வளோ ஸ்னோ வந்து முத்து முத்தாக தேங்கியிருக்கு அப்படின்ட்டுன்னு. கால் வச்சாலே பொதுக்கன்னு போகும். வெள்ளையன்னு இருக்கு. கை ஜிலுன்னு இல்லையா? மூஞ்சி ஜிலுன்னு இருக்கா? சரி சரி விளாண்டே வா. என்ன பண்ணுது? என்ன பண்ணுது? எவ்வளோ தூரம்? அவ்வளோ தூரம் உள்ள இறங்குது. எஸ். ஸோ இந்த காரில் பாருங்கள், காரே தெரியல, ஃபுல்லாக மூடிடுச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாக மூடி இருக்கு. எவ்வளோ சுகம். இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதே கஷ்டம்தான். காரே தெரியல, வெள்ளை வெள்ளையன்னு இருக்கும். ஓ, பார்க்கிங் லாட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஏ ஆமாடா, மையோட ஃபுட் ஸ்டெப்ஸ், ஸ்னோ ஃபுட் ஸ்டெப்ஸ். பார்க்கிங் லாட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்னோ க்ளீன் பண்ணவே இல்லை, அதனால எவ்வளோ தூரம் ஸ்னோ இருக்குது. எங்கள் காரை வச்சோன்னா அது பாதி தூரம் உள்ளே போயிடுச்சு. நான் காட்டுறேன் பாருங்கள். இது வரைக்கும் வந்து ஸ்னோ உள்ளே போயிடுச்சு. மஹியோட கார் போயிட்டு பாருங்க, நிறைய காற்று அடிக்குது. ஓகே, இங்கே பாரு மஹி, இந்த காரில் விண்டோவே தெரியல, அந்த அளவுக்கு ஸ்னோ இருக்கு பாரு. ஸோ இந்த காருக்கு வந்து கவர் போட்டு மறைச்சிருக்காங்க. மஹி பாப்பலாம், பார்த்து வா. அது அப்படிதான் இருக்கும், வா. எப்படி ஆகுது? ஆமா, சரி வா வா. ஏண்டா? நிறைய இருக்கு, அங்கெல்லாம் நிறைய இருக்கு, க்ளீன் பண்ணாமல் இருக்கனால. மரத்துல அப்படிதான் இருக்கு.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ அவ்வளோதான் வந்தாச்சு. ஸோ நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த ஸ்னோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு டைம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு பிடிச்சிருந்தது. ஆனால் இனிமேல் ஒரு 6 monthsக்கு வந்து இப்படியே ஸ்னோ இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்க போகுது. நார்மல் லைஃப்பை வந்து ரன் பண்ணணும்னா கொஞ்சம் கஷ்டம்தான். இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு போகணும்னா கஷ்டம்தான். ஸோ 1 minute அம்மா ஓப்பன் பண்ணுறேன். ஓகே. ஸோ நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்து போக போகிறோம். ஸோ எங்களோட ஸ்னோ எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இன்றைக்கி இப்படி தான் இருந்தது. இது ஃபஸ்ட் டே வந்து எனக்கு பிடிச்சிருந்தது. போக போக எப்படி இருக்கும் அப்படின்ட்டுன்னு வரப்போகிற வீடியோலாம் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடியுது. பை பாய்.